அன்பர்களே, சைவத்தின் இதயமே துடிக்கும் திருவாசகத்தின் தொடக்கத்தில் வரும் இந்த 3 அற்புதமான போற்றி வரிகளை பற்றி இன்று நாம் சற்று ஆழ்ந்து சிந்திப்போம். முதல் வரி, கோகழி ஆண்ட குறுமனிதன் தாழ்வாழ்க. இதை சொல்லும் பொழுதே மாணிக்க வாசகரின் கண்களில் நீர் துளிர்கின்றது. ஏனென்றால் இது அவருடைய சொந்த வாழ்வின் திருப்புமுனை. திருப்பெருந்துறை என்னும் புனித தலத்தில் ஒரு குருந்த மரம் கோகழி. அந்த மரத்தின் அடியில் ஒரு முதிய சிவயோகி உட்கார்ந்திருந்தார். மாணிக்க வாசகர் அப்பொழுது மதுரை அரசரின் அமைச்சர். புகழ், பொன், பதவி எல்லாம் இருந்தது. ஆனால் உள்ளம் தவித்தது. ஒரு நாள் அந்த குருவை பார்த்தார். குரு ஒரு பார்வை பார்த்தார். அந்த பார்வையில் மாணிக்க வாசகரின் வாழ்க்கை முழுவதும் மாறி போனது. குரு அவருக்கு உபதேசித்தார். நீ என்னுடையவன் என்று ஆட்கொண்டார். அதைத்தான் இங்கே கோகழி ஆண்ட குறுமனிதன் என்று சொல்கின்றார். கோகழியின் கீழ் ஆண்டவன், ஆட்கொண்டவன், குரு வடிவில் வந்து மாணிக்கம் போன்ற ஒளியானவன். அவருடைய திருவடிகள் என்றென்றும் வாழ்க என்று வாழ்த்துகின்றார். இரண்டாவது வரி, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. இது சிவனின் அருள் எப்படிப்பட்டது என்பதை சொல்கின்றது. சைவ சித்தாந்தத்தில் 28 ஆகம நூல்கள் உள்ளன. அந்த ஆகமங்கள் எல்லாம் சிவனால் அருளப்பட்டவை. ஆனால் இங்கே மாணிக்க வாசகர் சொல்கின்றார், சிவன் வெறும் ஆகமங்களை அருளியவன் அல்ல, அவனே ஆகமமாக நின்றவன். பிறகு அன்னிப்பான் என்று சொல்கின்றார். அண்ணுதல் என்றால் அருகில் வருதல், ஏற்றுக்கொள்ளுதல். தூரத்தில் நின்று அருள் செய்யும் இறைவன் அல்ல அவன். பக்தன் அழுதால் உடனே அருகில் வந்து தோள் கொடுப்பவன். மூன்றாவது வரி, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இது சைவ சித்தாந்தத்தின் மைய கோட்பாடு. சிவன் ஏகன், ஒருவன் மட்டுமே. அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. ஆனால் அதே சிவன் அநேகன், எல்லா உயிர்களிலும் எல்லா பொருள்களிலும் கலந்திருக்கின்றான். ஏகன் என்றால் தனித்து நிற்கும் பரம்பொருள், அநேகன் என்றால் எங்கும் நிறைந்த அந்தர்யாமி. இந்த 2 உண்மைகளையும் ஒரே சொல்லில் சொல்லி அந்த இறைவனின் திருவடிகள் என்றும் வாழ்க என்று வாழ்த்துகின்றார். அன்பர்களே, இந்த 3 வரிகளும் ஒரு பயணம். முதலில் குருவடிவில் நம்மை ஆட்கொள்ளும் சிவன், பிறகு நம்மை அருகில் இழுத்து ஏற்றுக்கொள்ளும் அருளாளன், இறுதியாக ஒருவனாகவும் பலவனாகவும் நம்மோடு என்றும் இருக்கும் இறைவன். அண்ணாமலையானவன் நம் உள்ளத்தில் நிறைந்து அருள்வானாக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.